வெல்கம் டு ஸ்ரீலதா செந்தில்குமார் சேனல். இன்னைக்கு வந்து நம்ம தித்திப்பு சிகடை தேன் குழல் முறுக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாய் வச்சாச்சு. 100 கிராம் உளுத்தம்பருப்பு 100 கிராம் உளுத்தம்பருப்பை நல்லா செவக்க வறுத்துக்கணும். வெறும் கடாய், எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்க தேவையில்ல. நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்து கொட்டி ஆற வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா செவுக்க வறுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். அடுத்தது 100 கிராம் வந்து பச்சை பருப்பு, சிறுபருப்பு எடுத்து வச்சிருக்கேன். இதை நல்லா வறுத்துக்கலாம். 100 கிராம் சிறுபருப்பு நல்லா வறுத்துக்கலாம். செவுக்க வறுத்துக்கலாம். நல்லா செவுக்க வறுத்துருங்க, பொன்னிறமா வர வரைக்கும். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. இதை எடுத்து நம்ம தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இந்த அளவு கலர் வந்தா போதும். சிறுபருப்பையும் நல்லா ஆற வச்சாச்சு. அடுத்தது 100 கிராம் உடைச்ச கடலை, பொட்டுக்கடலை. 100 கிராம் உடைச்ச கடலை, பொட்டுக்கடலைன்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இதுவும் அதே மாதிரியே நல்லா செவுக்க வறுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா செவுக்க வறுத்துக்கோங்க, ப்ரௌன் கலர் வர வரைக்கும். லோ ஃப்ளேம்ல வச்சு. பொட்டுக்கடலை நல்லா ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இப்போ இதையும் நம்ம தட்டில் எடுத்து கொட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போ 1 கிலோ அரிசிக்கு பார்த்தீங்கன்னா 100 கிராம் பச்சை பருப்பு, 100 கிராம் உளுத்தம்பருப்பு, 100 கிராம் பொட்டுக்கடலை, இது 3 1 கிலோ அரிசியில சேர்த்து நம்ம அரைக்க போறோம். 1 கிலோ பச்சரிசி, 200 மாகாணியால 5 மாகாணி பச்சரிசி எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா கிளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூட நம்ம வறுத்து வச்சிருக்கத இதுல சேர்த்து அரைச்சிட்டு வர போறோம். அரிசி கூட நம்ம வறுத்து வச்சிருக்கதெல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதை மிஷின்ல போய் அரைச்சிட்டு வந்துடலாம். மிஷினுக்கு போய் அரைச்சுன்னு வந்தாச்சு. மாவு நல்லா அரைச்சுன்னு வந்தாச்சு. இப்ப இந்த மாவு 2 கப் மாவு எடுத்தாச்சு. இப்ப இதை நல்லா சலிச்சிட்டு வெள்ளைப்பாகு சேர்த்துக்கலாம். 2 கப்பு மாவு நல்லா சலிச்சாச்சு. அடுத்தது ஒரு கடாய் வச்சுட்டு வெல்லம் வந்து பாவு காய்ச்சிக்கலாம். 2 கப்பு மாவு எடுத்தோம். இப்போ வந்து நம்ம 1 கப்பு வெல்லம் சேர்த்துக்கலாம். இந்த கப்பால 2 கப்பு மாவு எடுத்தேன். அதே கப்ல 1 கப்பு வெல்லம் சேர்த்தாச்சு. ஒரு 1/2 டம்ளர் தண்ணி, வெல்லம் கரையறதுக்காக 1/2 டம்ளர் தண்ணி. வெல்லம் நல்லா கரைஞ்சோடனே அதை வடிகட்டி மாவுல சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம் மாவை. வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம சலிச்சு வச்சிருக்க முறுக்கு மாவுல தேவையான அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு, எந்த எள்ளு இருந்தாலும் நீங்க சேர்த்துக்கோங்க. கருப்பு உடம்புக்கு நல்லது, அதனால நான் கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவுக்கு 1/4 ஸ்பூன் உப்பு. இது கூட இந்த வெள்ளைப்பாகு நம்ம சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். வெள்ளைப்பாகு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா வெள்ளைப்பாவையும் சேர்த்துக்காதீங்க. தேவையான அளவுக்கு சப்பாத்தி மாவு பிசைற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா வெள்ளைப்பாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா பட்டர் சேர்க்க போறேன். உங்ககிட்ட எந்த பட்டர் இருந்தாலும் நீங்க சேர்த்துக்கோங்க. ஆவின் பட்டர், அசன் பட்டர் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. நான் இந்த பட்டர் சேர்க்கிறேன். 1 ஸ்பூன் பட்டர் சேர்த்து நல்லா மாவை பிசைஞ்சிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இன்னும் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சாஃப்டா பசைஞ்சாச்சு. இப்ப வந்து இது நம்ம குட்டி குட்டியா உருண்டை உருட்டி ஒரு துணியில போட்டு காய வச்சிடலாம். ஒரு சின்ன உருண்டை எடுத்து இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க. பாருங்க, இவ்வளோண்டு தான், ஒரு பிஞ்சு, ஒரு சின்ன பிஞ்ச் அளவுக்கு மாவு எடுத்து நல்லா உள்ளங்கையில வச்சு இந்த மாதிரி நம்ம குட்டி குட்டியா உருண்டை உருட்டி ஒரு துணியில போட்டு நல்லா காய வச்சுக்கணும். 1 ஹவர் காயணும். அது சீடை ஃபுல்லா எல்லாம் உருட்டி முடிச்சாச்சு. அடுத்து முறுக்குக்கு வந்து நம்ம மாவு பிசைஞ்சுக்கலாம். எப்படி பிசையலான்னு காமிக்கிறேன். அடுத்தது முறுக்குக்கு வந்து 1/2 கிலோ மாவு எடுத்திருக்கேன். சீடை போட்டு மீதி மாவை முறுக்குக்கு எடுத்துக்கிறேன் நான். இப்ப இதுல உப்பு போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். முறுக்கு மாவு சேர்த்தாச்சு, உப்பு போட்டாச்சு. பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
பெருங்காயத்தூள் தேவையான அளவு சேர்த்தாச்சு. பட்டர் 1 ஸ்பூன், 1 ஸ்பூன் வெண்ணெய், எள்ளு சேர்த்துக்கலாம். எள்ளு 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். முறுக்கு சுடுறதுக்கு ஒரு கடாய் வச்சாச்சு. இப்ப இதுல நம்ம எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்ப வந்து நம்ம முறுக்கு மாவு பிசைஞ்சுக்கலாம். வெண்ணெய் சேர்த்துட்டு மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊத்தி பிசைஞ்சுக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி தெளிச்சு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. முறுக்கு மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ இந்த முறுக்கு அச்சில போட்டு முறுக்கு பொழியலாம். இந்த முறுக்கு மாவுல இப்போ வந்து நம்ம ஒரு சின்னதா மாவு எடுத்து ஒரு விநாயகர் மாதிரி இதை செஞ்சுக்க போறோம். விநாயகர் புடிச்சிட்டு நம்ம சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா முறுக்கு பொழியலாம். ஒரு விநாயகர் செஞ்சு வச்சாச்சு. இப்ப நம்ம சாமியை கும்பிட்டுட்டு முறுக்கு பொழிய ஆரம்பிக்கலாம். 3 கண் அச்சு எடுத்திருக்கேன் முறுக்கு பொழியறதுக்கு. இந்த 3 கண் அச்சு இதுல போட்டு நம்ம செட் பண்ணிக்கலாம். முறுக்கு மாவு ஃபுல்லா போடாதீங்க, முக்காவாசி போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம முறுக்கு பொழிய ஆரம்பிக்கலாம். எண்ணெய் கவரை வந்து 4ஆ கட் பண்ணி போட்டிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. முறுக்கு போட்டுடலாம். இந்த முறுக்கு பாத்தீங்கன்னா பிகினர்ஸ் கூட செய்யலாம். ஈஸியான மெத்தடு. கழுவி காய வைக்கணும், மாவை வறுக்கணும், அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இல்ல. ஈஸியா நம்ம கல்யாணம் ஆனவங்க, புதுசா முறுக்கு ட்ரை பண்ணி பாக்குறவங்க அவங்கலாம் கூட இதை ஈஸியா செஞ்சு பார்க்கலாம். முறுக்கு பாத்தீங்கன்னா நல்லா சலசலப்புலாம் அடங்கிடுச்சு, நல்லா குக் ஆயிடுச்சு. எடுத்துடலாம். எண்ணெயை வடிகட்டிட்டு முறுக்கு நம்ம எடுத்துடலாம். என்னோட ஸ்பெஷல் முறுக்கு சூடா சுவையா ரெடியா இருக்கு. இந்த மாதிரி நீங்களும் உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இதோட வீடியோ முடிஞ்சிச்சுன்னு போயிடாதீங்க. அடுத்து இன்னும் நம்ம சீடை போடணும். சீடை வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரமா நல்லா உருட்டி போட்டு காஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ இதை எடுத்துட்டு போய் நம்ம எண்ணெயில போட்டு பொரிச்சுக்கலாம். சீடையெல்லாம் ஒரு தட்டுல எடுத்துட்டு வந்துட்டேன். இதை எண்ணெயில போட்டு பொரிச்சுக்கலாம். முறுக்கு ஃபுல்லா செஞ்சு முடிச்சாச்சு. முறுக்கு வந்து ஒரு வாளியில எடுத்து வச்சிருக்கேன். முறுக்கு பொரிச்ச அதே எண்ணெயிலே வந்து இப்ப நம்ம சீடையை போட போறோம். எப்பவுமே முறுக்கெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டு நீங்க லாஸ்டா சீடை போடுங்க. சீடை போட்டு ஒரு 2 நிமிஷம் பாருங்க. வெடிச்சதுன்னா ஒரு மூடி போட்டு மூடி வச்சிருங்க. வெடிக்காது. சப்போஸ் வெடிச்சதுன்னா மேல ஒரு லிட்டு போட்ட ஒரு மூடியை போட்டு மூடிட்டீங்கன்னா சீடை வெடிச்சா கூட உள்ளவே வெடிக்கும், எண்ணெய் வெளியில தெரிக்காது. சாம்பிளுக்கு இப்ப நான் போட்டு பார்த்தேன். சீடை வெடிக்கல, நல்லா பொரியுது. இந்த பாருங்க நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கு. இப்போ நம்ம எல்லா சீடையும் சேர்த்து பொரிச்சுக்கலாம். இந்த பாருங்க நல்லா கோல்டன் பிரவுன் கலர் வந்துருச்சு, வெடிக்கவே இல்லை. நம்ம சாம்பிளுக்கு பொரிச்ச சீடை இதுதான். இப்ப மீதி இருக்க எண்ணெய் வந்து நல்லா சூடா இருக்கு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சீடை எடுத்து இதுல போட்டு பொரிச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு பொரிச்சுக்கலாம். நம்மளோட தித்திப்பு சீடை வெல்லம் சேர்த்தது சூப்பரா பொரிஞ்சுக்கிட்டு இருக்கு. சீடை வெடிக்கும்னு பயப்படாதீங்க, நான் சொன்ன மாதிரியே செஞ்சு பாருங்க, சீடை வெடிக்காது. நல்லா செவந்து வந்துருச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நம்ம இந்த சீடை எடுத்துடலாம். எடுத்துட்டு அடுத்த பேட்ச் போடலாம். நம்மளோட ஸ்வீட் சீடை ரெடி ஆயிடுச்சு. வெல்லம் சேர்த்திருக்கனால இந்த கலர்ல இருக்கு. நம்ம வெல்லம் சேர்க்காம உப்பு மட்டும் போட்டு பண்ணியிருந்தோம்னா ஒயிட்டா இருக்கும். 2வது